ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி ஒரு நல்ல ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ப்ராடக்ட் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். Oriflame லவ்நேச்சரில் இருக்கிற ஸ்மூத்தனிங் லிப் மாஸ்க் அண்டு ஸ்க்ரப். இந்த ப்ராடக்ட்டை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட்டில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் இருக்குது அப்படிங்கிறத அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் என்னான்னு பார்த்தீங்கன்னா பேஷன் ஃப்ரூட். இந்த ஃப்ரூட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, நம்ம ஸ்கின்னை, பிளட் வெசல்ஸை எப்போதும் யங்காக வச்சுக்கிறதுக்கும் நம்மளோட செல்ஸை ப்ரொடெக்ட் பண்ணவும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. செகண்ட் இன்க்ரீடியண்ட் லெமன். லெமனில் சிட்ரிக் ஆசிட் இருக்குது. இன்னொன்று ஃபுல் ஆஃப் விட்டமின் சி. இது நம்மளோட ஸ்கின்னை எப்போதுமே க்ளோயிஷாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. தேர்ட் இன்க்ரீடியன்ட் மின்ட். மின்ட்டில் விட்டமின் ஏ இருக்குது. இதுவும் நம்ம ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட்டாக இதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகர் ஆட் பண்ணியிருக்காங்க. சுகர் நல்லா பாலிஷ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்க்ரப் டியூப் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன 3 இன்க்ரீடியன்ட்ஸ் லெமன், மின்ட், பேஷன் ஃப்ரூட், சுகர் இது எல்லாமே கலந்த ஸ்க்ரப்பர் தான் இது. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சுகரோட இது நல்லாவே உங்களுக்கு கையில் தென்படும். இன்னொன்று இதை நம்ம லிப்பில் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு திக் ஃபார்மில் எடுத்து அப்ளை பண்ணி ஒரு 15 மினிட்ஸ்க்கு அந்த லிப்பை ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்புறமா பொறுமையாக ஜென்டலாக மசாஜ் கொடுங்க. அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸாக விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை வாஷ் பண்ணிடலாம். இதை மாதிரி 1 டேக்கு மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னில் இருக்க டெட் செல்ஸ்லாம் நல்லாவே க்ளீன் ஆகிடும். லிப்பில் அந்த ஓரமாக அந்த மார்ஜின் எல்லாருக்கும் பிளாக்காக இருக்கும். அது எல்லாமே கண்டினியூஸாக பிங்கிஷாக மாறும். ஏன்னா அதை நான் ரியலாகவே ஃபீல் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலும் இல்லை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இப்போ நான் கொடுத்துருக்க இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை.